Hi friends, உங்கள் வீட்டில் மத்தியானம் செஞ்ச ஏதாவது ப்ரான் மசாலா இல்லை சிக்கன் மசாலா ஏதாவது மீந்து போயிருக்கா? வாங்க அதை வச்சு ஒரு சூப்பரான மசாலா தோசை பண்ணுறது எப்படின்னு நமக்கு சொல்கிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க. தோசையை ஊற்றி அதை கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி ப்ரான் கொஞ்சம் மீந்து இருந்துச்சு, ஸோ அதை வச்சு தோசை பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு கொஞ்சம் இந்த ஆனியன்ஸ், அப்புறம் மீந்து போன ப்ரானை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் காலிஃப்ளவரும் வச்சுருக்கேன். இது மூணுத்தையும் அந்த தோசை மேலே போட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு சீசனிங்கையும் அதில் போட்டு கொஞ்சோண்டு அந்த கிரேவி இருந்துச்சு அதையும் அதில் நான் வச்சுருக்கேன். இப்போது ஒரு மேஷரை வச்சு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மேஷ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மசாலா ரொம்ப சூப்பராக வரும். அப்புறம் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுனால பெப்பரை நல்லா க்ரஷ் பண்ணி மேலே போட்டிருக்கேன். இப்போது வீட்டில் கொஞ்சம் சீஸ் இருந்துச்சுன்னா சீஸையும் மேலே போட்டுக்கோங்க. சீஸ் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் விட்டுடலாம். ஸோ நான் சீஸையும் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டேன். ஸோ சீஸ் கொஞ்சம் மெல்ட் ஆகுறப்போ நல்லா ஸ்மாஷ் பண்ணி மறுபடியும் தோசையை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியான டேஸ்டான ப்ரான் மசாலா தோசை ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நந்தினிஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.